வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் தூதுவளை ரசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த குளிர்காலத்துக்கு ரொம்ப முக்கியமான ரசம் இது. அடிக்கடி சளி பிடிக்கும், இருமல் வரும். உங்களுக்கு அப்படி ஏற்பட்டுச்சுன்னா இந்த தூதுவளை இலையில் ரசம் வச்சு குடிங்க. பாருங்கள், இதுதான் தூதுவளை இலை. பாருங்கள், முள்ளெல்லாம் இருக்கும், கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்கள். சிலருக்கு இது பறிக்கும்போது பிப்பெடுக்கும், அதனால பார்த்து கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்கள். வாங்க இப்போ இந்த ரசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். கூடவே சுத்தம் பண்ணி வச்ச 30 தூதுவளை இலையை இது கூட சேர்த்துக்கிறேன். நான் முள்ளோடு தான் சேர்த்துருக்கேன். இதை ஒரு நிமிஷம் நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், இப்படி நல்லா சுருண்டு வந்துடும். இப்போ இதை நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றி வச்சிடலாம். அதே கடாயில் 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து ஒரு 8லிருந்து 10 பல் சின்ன வெங்காயம், 5 பல் பூண்டு, ஒரு வரமிளகாய், சுக்கு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு, கொத்தமல்லி 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு, ஜீரகம் 1 டீஸ்பூன், பெப்பர் 2 டீஸ்பூன், புளி ஒரு சிறிய துண்டு. புளி ஆப்ஷனல் தான், வேண்டான்னா விட்டுருங்க. இது எல்லாத்தையும் நம்ம ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி வச்சுக்கலாம். இப்போ ஒரு மிக்ஸி ஜாரில் நம்ம வதக்கி வச்சுருக்க தூதுவளை இலை மற்றும் வெங்காயம், பூண்டு எல்லாத்தையும் சேர்த்து 1/2 டீஸ்பூன் மஞ்சத்தூள் இது கூட சேர்த்திக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மையாக அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் 1 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றுங்க. கூடவே 1/2 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் 1/2 டீஸ்பூன் உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கறிவேப்பிலை இலையும் சேர்த்துக்கலாம். 2 சிட்டிகை பெருங்காயத்தூள், நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தூதுவளை விழுது எல்லாத்தையும் சேர்த்து, கூடவே நம்ம 3லிருந்து 4 கப் வரைக்கும் இதுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இரண்டு டீஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வச்சு 10லிருந்து 15 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சு நம்ம கொதிக்க வச்சிடலாம். பாருங்கள், நல்லா கொதிச்சிட்ருக்கு. நம்மளுக்கு தூதுவளை ரசம் ரெடி ஆயிடுச்சு. இதை சூடாக சாப்பாட்டு கூட பிசைஞ்சு சாப்பிட சூப்பராக இருக்கும். அப்படியே வேணாலும் நீங்கள் குடிக்கலாம். கண்டிப்பாக இந்த குளிர்காலத்தில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம அம்மூஸ் தமிழ் கிச்சன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மேலும் பல சுவையான ரெசிபிகளோடு உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி.